ஹாய் கைஸ், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, டக்குன்னு குயிக்காக செய்யக்கூடிய சட்பட்டா சிக்கன். சட்பட்டா சிக்கன்னா நான் ஃபட்டாஃபட், அதாவது சீக்கிரம் டக்கு டக்குன்னு பண்ணுற சிக்கன். ஸோ இதோட இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் தயிர், டொமேட்டோ சாஸ், கொஞ்சம் கெச்சப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, இதுக்கப்புறம் நம்மளோட ஓன் மசாலா எப்பயுமே நம்ம செய்கிறது தான். அப்படி இதெல்லாம் நான் உங்களுக்கு செய்ய முடியல, டைம் இல்லைன்னா நீங்கள் வந்து பெப்பர் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா அது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாவும் மல்லியும் எடுத்துருக்கோம் தனியாக அரைக்கிறதுக்கு. ஸோ இந்த ரெண்டு ஐட்டத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சிடுவோம், அவ்வளோதான். இதுக்கு நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி மேரினேட் ஃபார் ½ an hour. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 60 to 70 minutes நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. இப்போது சட்பட்டா செய்ய ஆரம்பிச்சு. ஆயில் நல்லா ஹையில் இருக்குது. இப்போ சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். அதான் கேட்டேன். இப்போ சட்பட்டா சிக்கனுக்கு ரொம்ப சிம்பிள். கார்லிக்கும் நம்மளோட சில்லிஸும் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருசாக போட்டுறாதீங்க, சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த லைட்டாக இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் சட்பட்டா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே அப்படியே கொத்தமல்லி தூளை தூவி விட்டுறலாம். நம்ம சிக்கன் சட்பட்டா ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்மளாம் ஹையில் பண்ணிவிடுங்க. இது ஃபுல்லாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, டக்குன்னு ஒரு சட்பட்டா சிக்கன். சட்பட்டானா டப்பான்னு செய்கிறது தான். 5 நிமிஷத்தை ரெடி பண்ணி 10 நிமிஷம் சாப்பிட்றாத அப்படி ஒரு சிக்கனை வாங்க செய்யலாம்.